guys எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சூப்பரான ஒரு ஸ்ரீலங்கன் எக் கறி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம மசாலா அரைக்கணும். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துருக்கேன். கூடவே 4-5 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சு நம்ம எடுக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 2 தக்காளி சேர்த்து நல்லா வழுவழுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மசாலா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு நல்லா போட்டு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த டிஷ்ஷுக்கு. ஒன் ஆஃப் த மெயின் இன்க்ரீடியன்ட் ஸ்ரீலங்கன் குசினில். நல்லா அது வதங்கின உடனே கூட கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பச்சை வாசனை போகிற வரலாம் நல்லா வதக்கிட்டு கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறமா நான் வேக வச்சுருக்க முட்டை இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினோடனே நான் தேங்காய் பால் ஆட் பண்ணி 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஸ்ரீலங்கன் ஸ்டைல் எக் கறி ரெடி. இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு பூஜாஸ் வேர்ல்ட்.